ஃப்ரெண்ட்ஸ், இது லாட் ஆஃப் மேத்ஸ் சேனல். இந்த சேனல்ல மேத்ஸ் ஷார்ட்கட் அண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வயது கணக்குகள்ல டைப் 15 வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ டைப் 16 வந்து பார்க்கலாம். இதுல வந்து தந்தை தன் மகனிடம் சொன்னார், உன் பிறப்பின் போது நான் உன்னுடைய இப்போதைய வயதில் இருந்தேன். இப்பொழுது தந்தையின் வயது 40 எனில் 5 ஆண்டுகளுக்கு முன்பு மகனின் வயது என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மகனின் தற்போதைய வயதை நம்ம தந்தை மகனை கம்பேர் பண்ணும்போது மகனோட வயது தான் சின்னதாக இருக்கும். நம்ம சின்னதோட மதிப்பு தான் நம்ம வந்து எக்ஸ்ன்னு எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ மகனின் தற்போதைய வயது எக்ஸ் ஈக்குவல் டு மகன் பிறக்கும் போது தந்தையின் வயதாக இருக்கு. கொஸ்டின் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. தந்தை வந்து மகன்கிட்ட சொல்றாரு, உன் பிறப்பின் போது நான் உன்னுடைய இப்போதைய வயதில் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மகனின் தற்போதைய வயது என்ன? இப்போதைய வயது வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா மகன் பிறக்கும் போது தந்தையின் வயதா இருக்கு. இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இப்போதைய வயதை நம்ம 40 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ். 40, அதாவது மகனோட இப்போதைய வயது, இப்பொழுது தந்தையோட இப்போதைய வயது வந்து 40ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 40ல இருந்து மகனோட தற்போதைய வயதை கழிச்சோம்னா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 40ல இருந்து மகனின் தற்போதைய வயதை கழிச்சோம்னா மகன் பிறக்கும் போது தந்தையின் வயது வந்து கிடைச்சிடும். அப்ப 40 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப 40 ஈக்குவல் டு எக்ஸ், இந்த மைனஸ் எக்ஸ் இங்கிட்டு வரும்போது பிளஸ் எக்ஸா மாறும். அப்ப 2x. இதுல இருந்து எக்ஸை கண்டுபிடிச்சோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு 40/2 ஈக்குவல் டு 20. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு 20 அப்படின்ற ஆன்சர் வந்து கிடைச்சிடும். அப்ப எக்ஸோட மதிப்பு வந்து கிடைச்சிருக்கு. இப்ப என்ன கேட்குறாங்க, 5 ஆண்டுகளுக்கு முன்பு மகனின் வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்ப 5 வருடங்களுக்கு முன்பு மகனின் வயது ஈக்குவல் டு 5 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னா கழிக்கணும். அப்ப தற்போதைய வயதுல இருந்து 5 வந்து கழிக்கணும். அப்ப 20 மைனஸ் 5 ஈக்குவல் டு 15. அப்ப ஆன்சர் என்னது? 15 அப்படின்ற ஆன்சர் வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப ஈஸியான சப். இந்த இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம 40 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு எழுதணும் இல்லையா? இந்த மதிப்பு தான் நம்ம இந்த வார்த்தையில இருந்து இந்த ஒரு ஈக்குவேஷனை கொண்டு வரணும். அதுதான் இதோட ஹைலைட். அதாவது மகனின் தற்போதைய வயதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே வயதுல தான் மகன் பிறக்கும் போது தந்தையோட வயது இருந்துச்சு. அப்ப இப்பொழுது தந்தையோட வயதை வந்து 40 நம்ம எடுத்துக்கிட்டு 40 மைனஸ் எக்ஸ் மகனோட கழிச்சோம்னா இப்ப மகன் பிறக்கும் போது தந்தையோட வயது எக்ஸ் வந்து கிடைச்சிடும். அப்ப 40 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் தான். ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே எக்ஸ் தான். இப்ப 40 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ். அப்ப 40 இதுல இருந்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் 5 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன இருக்கு அப்படின்னா எக்ஸோட மதிப்புல இருந்து 5 கழிச்சா இது கிடைச்சிடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தமிழுக்கு லாட் ஆஃப் தமிழ் அப்படின்ற சேனலையும், தமிழை தவிர மற்ற சப்ஜெக்டான இங்கிலீஷ், கிராமர், சயின்ஸ், சோசியல், சைக்காலஜி இந்த சப்ஜெக்ட்டுக்கு அறிவை திட்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த 2 சேனலோட லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகே, தேங்க்யூ.